ஹரே கிருஷ்ணா. வார்ம் வெல்கம் ஃபார் கிருஷ்ணா புக் ரீடிங் செஷன். நம்ம இன்னைக்கு வந்து 5வது அத்தியாயம் பார்க்க போகிறோம். இதனோட தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நந்தா மகாராஜா வாசுதேவரை வந்து சந்திக்கிறார். ஓகேவா? எப்படி சந்திக்கிறாரு, ஏன் அப்படி போறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து வரி பணம் செலுத்துறதுக்கு போறார். கம்சன் கிட்ட வந்து வரி பணம் செலுத்துறதுக்கு போறாரு. அப்போ வந்து அவரை வந்து மீட் பண்றார். ஓகேவா? இந்த சந்திப்புல என்ன நடக்குதுன்றதை நம்ம பார்க்கலாம். முதல் பத்தியில வந்து ஹரே கிருஷ்ணா. அவ்வளவுதான். ஓம் விஷ்ணு நமோ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी निधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्देश तारिणि जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा. ஸோ கிருஷ்ணருக்கு வந்து தெரியும் அசலான தாய் தந்தை யாரு, அவர் யாருடைய மகன் பார்த்தீங்கன்னா, யாருடைய மகன்? வசுதேவர் தேவகி. தேவகியோட மகன் இல்லையா? பட் அந்த கம்சனுடைய கொடூரம்னால அவங்க என்ன பண்றாங்க, எடுத்துட்டு வந்து நந்த மகாராஜா வீட்லயும் யசோதாக்கு பக்கத்துல வச்சுட்டு போயிடுறாங்க இல்லையா? ஸோ அதனால வந்து இந்த பிறப்பு விழாவை வந்து ஆண்மகன் பிறந்தான்ன்ற மகிழ்ச்சியால கொண்டாட முடியல வாசுதேவருக்கு. நந்த மகாராஜா என்ன பண்றாரு, அவர் வளர்ப்பு தந்தைன்றது அவருக்கு தெரியாது, இருந்தாலும் தனக்கு மகன் பிறந்தான் ஒன்று சந்தோஷத்தை வந்து கொண்டாடணும்னு சொல்லிட்டு அவர் வந்து எல்லா ஜோதிடர்கள் பிராமணர்கள் எல்லாரையும் கூப்பிடுறார். ஓகேவா? ஸோ நம்மளும் குழந்தை பிறந்த டைம் எல்லாம் பார்த்து ஜாதகம் எழுதுறது அதெல்லாம் பண்ணுவோம் இல்லையா? அது மாதிரி எல்லாரையும் இந்த கூப்பிடுறது, எதிர்காலம் எப்படி இருக்கும் அது மாதிரி நீங்கள் சொல்லுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு அஹ், கூப்பிட்டு கேட்குறாரு. ஸோ அதுக்கோசம் வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த ஜோதிடர் வராருன்னு தெரிஞ்சுட்டு அந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் என்ன பண்ணாங்க, சீக்கிரமாக குளிச்சுட்டு நல்ல ஆடைகள் ஆபரணங்கள்லாம் அணிஞ்சிட்டு தன்னை டெக்கரேட் பண்ணிக்கிறாங்க. ஓகேவா? விலை உயர்ந்த ஆடைகள் ஆபரணங்கள், ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு. ஓகேவா? அப்போ எல்லாம் ரெடி ஆயிட்டு என்ன பண்றாங்க, அங்க வந்திருந்த பிராமணருக்கு முன்னாடி எல்லாரும் போய் உட்காந்துக்கிறாங்க. ஓகே. அது வந்து பாத்தீங்கன்னா பிராமணர்கள்லாம் வந்து அங்க வேத மந்திரங்கள்லாம் சொல்றதுனால அது வந்து மங்களகரமான நேரமாகுது. ஓகேவா? மங்களகரமான நேரமாகுது. அப்போ வந்து நந்த மகாராஜா என்ன பண்றாரு, அவர் வந்து சத்திரியர் இல்லையா? யாருமே வந்து தன்னுடைய குழந்தையெல்லாம் பிறந்த தீட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா? அதை வந்து போக்குறதுக்கோசம் தான தர்மங்கள் பண்ணணும். குறிப்பா பிராமணர்களுக்கு வந்து தானம் பண்றாரு. 2 லட்சம் பசுக்களை கொடுக்குறார். ஓகேங்களா? அதெல்லாம் வந்து நல்லா அலங்கரிக்கப்பட்ட பசுக்கள். ஓகேவா? கொம்புக்கள் எல்லாத்துக்கும் ஆடை ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட பசுக்களை வந்து தானமா கொடுக்குறாரு. அது கூடயே வந்து பாத்தீங்கன்னா தானியங்களும் பரிசா கொடுக்குறார். குவியல் குவியலா கொஞ்சமா கொடுக்கறது இல்ல, குவியல் குவியலா வந்து மலை போல குவிந்த தானியங்களை வந்து தானமா கொடுக்குறாரு. துணிகள் எல்லாம் பிராமணர்களுக்கு தானமா கொடுக்குறார். ஸோ இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும் நம்ம, எல்லாருடைய கடமை என்ன, கிரகஸ்தர்களுடைய கடமை வந்து பிராமணர்களுக்கு வந்து தானம் பண்ணணும். ஏன்னா பிராமணர்கள் வந்து பாத்தீங்கன்னா வர்ணாசிரம சங்கப்படி வேலைக்கெல்லாம் போகக்கூடாது. ஓகே. அவங்க வந்து வேதங்களை படிச்சு எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கணும், அதுதான் அவங்களுடைய தர்மம். அவங்க அப்படி போனோம்னா அவங்களுடைய வாழ்க்கை வாழ்றதுக்கு வாழ்வாதாரம் நம்ம எல்லா கிரகஸ்தர்கள் வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். பட் இப்போ கால சூழ்நிலை அப்படியெல்லாம் இல்லை இல்லையா? அவங்களும் வேலைக்கு போறாங்க. பட் இருந்தாலும் நம்ம கடமை என்ன, நம்ம தான தர்மங்களை வந்து செய்யணும். ஓகேவா? ஓகே. ஸோ ஒருத்தர் ஏன் வந்து தான தர்மத்தை செய்யணும்னு சொல்லிட்டு இன்சிஸ்ட் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த உலகத்துல நம்ம வேலைக்கு போறோம், சம்பாதிக்கிறோம், அது எவ்வளவு அளவுக்கு தூய்மையான வழியில செய்றோம், நேர்மையான வழியில செஞ்சு சம்பாதிச்சுட்டு வரோன்றது ஒரு கேள்வி இல்ல. அதை வந்து தூய்மைப்படுத்திக்கிறதுக்கோசம் ஒருத்தர் தானம் செய்யணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? தானம் செய்யறதுனால நம்ம சம்பாரிச்சு வச்ச பொருளை வந்து செல்வத்தை வந்து தூய்மைப்படுத்துறோம் அப்படின்றாரு. இது ஒரு பாயிண்ட். அதுக்கு அடுத்தது, குழந்தைகள் பிறந்தான்னு வச்சுக்கோங்களேன், பரிசு வந்து பிராமணர்களுக்கு கொடுக்கணும், தானியங்கள் எல்லாம் கொடுக்கணும், இதுதான் வழக்கம். ஓகேவா? ஸோ இது எல்லா மாசுல இருந்து அதை வந்து தூய்மைப்படுத்துதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ நம் செல்வத்தின் கால அளவையும் நம் சுயத்தையும் நான் தூய்மைப்படுத்த வேண்டும்.
ஓகேவா? எப்படி நம்ம வந்து டெய்லி எழுந்து குளிச்சு உள்ளேயும் வெளியும் வந்து சுத்தமாக வச்சுக்கணும். 10 விதமான சுத்திகரிப்பு செயல்முறைகள் இருக்குதாம். ஸோ இதை வந்து இப்படி பண்ணி அவர் வந்து தன்னை தூய்மைப்படுத்திக்கிறார். ஓகேவா? ஸோ தவம் பண்ற, இறைவனை வழிபடணும், அப்புறம் தானத்தை வந்து விநியோகம் செய்கிறோம். இதெல்லாம் பண்றதுனால செல்வத்தின் கால அளவை நாம் தூய்மைப்படுத்த முடியும். நம்ம சம்பாரிச்சு வச்சிருந்த செல்வம் இருக்கு இல்லையா, அதனுடைய காலம் கூட கொஞ்சம் நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ணால் அந்த பொருள் கூட நம்ம கிட்ட நிறைய நாள் இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம நேற்று பார்த்தோம் இல்லையா, அதாவது கெட்டது செஞ்சு அவங்களுடைய ஆயுட்காலம் குறைஞ்சிச்சின்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டாவது நேற்று வந்து அத்தியாயத்தில் பார்த்தோம். கம்சன் கெட்ட விஷயம் பண்ண குழந்தைய கொல்ல போறா, அதனால அவனுடைய ஆயுட்காலம் வந்து கம்மியாச்சு. அவனுடைய மரணத்தை வந்து சீக்கிரம் வச்சுக்கிட்டான். அப்படியே அவனுடைய பெயர் புகழ் அழகு எல்லாம் மங்கிச்சுன்றதை பார்த்தோம் இல்லையா? அது மாதிரி பிறப்பால வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும், இது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு, சூத்திரர்கள். ஓகேவா? எல்லாருமே பிறப்பால சூத்திரர்கள். எவன் ஒருத்தன் வந்து தன்னை அப்போ அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அஹ், வேத மந்திரங்கள் சொல்லிட்டு தன்னை தூய்மைப்படுத்திக்கிறான். பூணல் வீடான் அப்படின்னு சொல்றீங்க இல்லைங்களா? அது மாதிரி அந்த சமயத்துல வந்து இரண்டாவது முறை பிறக்கிறான். ஓகேவா? அப்போ வந்து அவனை என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா விப்ரான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ விப்ரான்னா வேதங்களை படிக்கிறதுக்கு தகுதியானவன். வேதங்களை முறையா படிச்சுட்டு வந்தான்னா அப்போ வந்து அவனை பிராமணான்னு சொல்றாங்க. அப்புறம் இன்னும் வந்து வேதங்களை படிச்சுட்டு பரிபக்வ நிலையை அடைஞ்சு பரமபுருஷனை பகவானை புரிஞ்சுக்கிட்ட அவன் வந்து வைஷ்ணவா. 4 வார்த்தை: சூத்ரா, விப்ரா, பிராமணா, வைஷ்ணவா. ஓகேவா? ஸோ வைஷ்ணவர் தான் வந்து சிறந்த தூய பக்தர். அதுதான் வந்து உயர்ந்த நிலை. ஓகேவா? அதுக்கு அடுத்தது வந்து அங்க வந்த பிராமணர்கள்லாம் கிருஷ்ணர் பிறந்தார் இல்லையா, அவருக்கு வாழ்த்து தெரிவித்துக்கோசம் பலவிதமான வேத மந்திரங்கள்லாம் சொல்றாங்க. என்னென்னு பார்த்தா சூதம், ஆகதம், வந்தி, விருதாவளி அப்படின்னு சொல்லிட்டு பல வகையான மந்திரங்களை சொல்றாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா பாடல்கள் இருக்கு, பாடல்கள் பாடுறாங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் வாசிக்கிறாங்க, ஊதுகுழல்கள், மேகங்கள் எல்லாத்தையும் வாசிக்கிறாங்க. ஸோ இந்த சந்தர்ப்பத்தில் என்ன பண்றாங்க, அங்க எல்லா இடத்துலயும், இந்த வீட்டில் மாத்திரம் இல்லை, மேய்ச்சல் நிலத்துல எல்லா இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா மகிழ்ச்சியான அதிர்வுகள் வந்து இருக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அவங்க என்ன பண்றாங்க, ஃபங்க்ஷன் மாதிரி செலிப்ரேட் பண்றாங்களே, அதனால வீடு ஃபுல்லா டெக்கரேட் பண்றாங்க. ஓகேவா? நம்ம வந்து அதை அரிசி மாவுல கோலம் போடுவோம் இல்லையா, அது மாதிரி கோலம் போட்டு வீட்டில் வந்து வீட்டுக்கு முன்னாடி தண்ணி தெளித்து அங்கே வந்து பார்த்திங்கன்னா கொடிகளாலோ நம்ம இது கட்டுவோம் இல்லையா, வாழை மரம், மா இலை, அது மாதிரி எல்லாம் கட்டி அலங்கரிக்கிறாங்க ஊர். சரிங்களா? அங்கே இருக்கக்கூடிய பசுக்கள், காளைகள், கன்றுக்குட்டிகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கலவையை பூசுகிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் மஞ்சளை ஒன்றா சேர்த்துட்டு அது மேலே பூசி விடுறாங்க. அப்புறம் வந்து சிவப்பு ஆக்சைடு, மஞ்சள் களிமண், ஓகே, மேங்கனீஸ் போன்ற தாதுக்களை வச்சுட்டு டிசைன் போடுறாங்க. இப்போ எப்படி வந்து நம்ம அந்த பிரிண்ட் பண்ணிக்கிறாங்கல்ல கையில் அச்சு, அது என்ன சொல்லுது, பச்சை குத்திக்கிற மாதிரி பண்றாங்களே, அது மாதிரி அவங்க வண்ணத்துல வந்து டிசைன் போட்டுக்கிறாங்க. ஓகே. அப்புறம் வந்து மயில் இறகுகளால் ஆன மாலைகளையும் வண்ண மலர்களாலும் துணிகளால் ஆன ஆஹ், தங்க நெக்ஸ் தங்க நெக்லஸ்களையும் அணிஞ்சுக்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது இந்த விழாவை இவர் செலிப்ரேட் பண்றாருன்னு சொல்லிட்டு மாடு மேய்ப்பவர்களுக்காக தெரிஞ்சிச்சு. அவங்கெல்லாம் வந்து ரொம்ப உற்சாகமா நாமளும் ரெடி ஆயிட்டு போகணும்னு சொல்லிட்டு அந்த மாடு மேய்ப்பவர்கள்லாம் என்ன பண்ணாங்க, நல்ல ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு ஆபரணங்கள்லாம் போட்டுட்டு அஹ், அந்த இடத்துக்கு வராங்க. அதே மாதிரி பெண்கள் வந்து யசோதா மாதா தம் பையன் பிறந்திருக்கான், அதை கொண்டாட போடுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களே என்ன பண்றாங்க, விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்களை அணிஞ்சிட்டு, அப்புறம் சென்ட் நம்ம போட்டுக்கிறோம் பாருங்க, அது மாதிரி வாசனை திரவியங்கள்லாம் பூசிக்கிட்டு அவங்க கிளம்பி போறாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா குண்டா இருக்கிறாங்க. ஆம், அவங்க வந்து என்ன பண்றாங்க, குங்கும பூவை வந்து பூசிக்கிறாங்க முகத்துக்கு. ஓகேவா? ஸோ அது நறுமணமும் இருக்கும், கலரும் கொடுக்குன்றதுக்கோசம் அப்படி பண்றாங்க. ஓகே. ஸோ எல்லாரும் இப்படி நல்லா சீவி சிங்காரிச்சிட்டு நந்த மகாராஜா வீட்டுக்கு போறாங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இடுப்பு நல்லா கனத்து வீங்கிய மார்பு இருக்கிறதுனால அவங்களால ஃபாஸ்டா நடக்க முடியல. இருந்தாலும் அந்த சந்தோஷம், நந்த மகாராஜாக்கு பையன் பிறந்திருக்கு, இல்ல சந்தோஷம் பண்ணுங்க. ஏன்னா அவர் பரமபுருஷ பகவான் இல்லையா, அதனால எல்லாருக்கும் ஒரு உற்சாகம் சந்தோஷம் இருக்கு.
அதனால அவங்களால முடியலன்னா கூட கொஞ்சம் அந்த பரவசத்தை அன்பால வந்து எப்படியோ வந்து ரீச் ஆயிடுறாங்க. ஓகே. அவங்க வந்து காதுல காதணிகள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லாக்கெட், ரத்தின லாக்கெட்டு, தங்க வளையல், இது மாதிரி தங்கத்தால் ஆன ஆபரணங்கள்லாம் போட்டுட்டு, லிப்ஸ்டிக், மேக்கப் எல்லாம் ஃபுல்லாக போட்டுட்டு, மலர் மாலையெல்லாம் போட்டுட்டு தலையில் முடி மலர் இட்டுட்டு போகிறாங்க. இவங்க குலுங்கி ஆடி போகிறதுனால அந்த மலர்கள்லாம் வந்து பூமியில் விழுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எப்படியோ ஒரு விதத்தில் வந்து அவர் வீட்டை வந்து அடைஞ்சிட்டாரு. ஓகேவா. உம் இவங்க எல்லாரும் அந்த குழந்தைய வந்து ஆசீர்வதிக்கிறாங்க. எப்படின்னா, நீ நிறைய நாள் இருக்கணும் எங்களை பாதுகாக்கிறதுக்கோசம்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆசீர்வதிக்காங்க. அப்புறம் அங்கே ஒரு மஞ்சள் தூள், எண்ணெய், தயிர், பால், தண்ணி இதெல்லாம் சேர்த்து ஒரு கலவை பண்ணிட்டு ஆஹ், அவங்க குழந்தை மேலேயும் ஊத்துறாங்க. அப்புறம் எல்லார் மேலேயும் தெளிச்சுக்கிறாங்க. ஓகேவா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஆண்கள் பெண்கள் பொழுதுபோக்கா இதை வந்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் வந்து ஊத்திக்கிறாங்க. ஓகேவா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலவை இருக்கு இல்லையா, தயிர், பால், தெளிந்த வெண்ணெய், தண்ணீர், இதை ஒருத்தர் மேலே ஒருத்தர் தெளிச்சுக்கிறாங்க. தண்ணி மாதிரி நம்ம இப்போ எப்படி ஹோலி கொண்டாடும் போது கலர் தண்ணி ஊற்றுவோம் இல்லையா, அது மாதிரி இதை தெளிக்கிறாங்க. இதுலேருந்து அவங்களுடைய செல்வ வளங்கள் வந்து எப்படி இருக்குன்றதை தெரிஞ்சுக்கலாம் இல்லையா. அவங்க பார்த்தீங்கன்னா வைசியர்கள், அவங்க செய்கிற வேலை வந்து பார்த்தீங்கன்னா என்ன, பசுக்களை தான் வளர்க்குறாங்க இல்லையா. பசுக்களை தான் வளர்க்குறாங்க. இருந்தாலும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அளவுக்கு ரிச்சாக இருக்காங்க. அவங்க செய்கிற வேலை ஆஹ், விவசாயம் பண்ணுறாங்க இல்லையா. ஸோ அவ்வளோ அளவுக்கு அவங்க கிட்ட செல்வ வளங்கள் இருக்குன்றதை இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவங்க கிட்ட இந்த பால் வந்து பஞ்சமே இல்லை. பால், தயிர், வெண்ணெய்க்கு வந்து பஞ்சமே இல்லை. அதனால பால் ஐட்டம்ஸில் இருக்கக்கூடிய நிறைய ஸ்வீட் வகைகள்லாம் செய்கிறாங்க. ஓகேவா. அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்டயும் நிறைஞ்சிருக்கு, வேற ஒருத்தவங்களுக்கு வந்து தாராளமாகவும் கொடுக்குறாங்க. ஓகேவா. ஸோ அவங்களுடைய டெக்கரேஷன் மூலமா அவங்க எவ்வளோ அளவுக்கு பணக்காரா இருந்தாருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் நந்த மகாராஜா நன்கொடைய வந்து எல்லாருக்கும் கொடுக்குறாரு. ஓகேவா. ஸோ வந்திருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இவர் gift கொடுக்குறாரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க. எல்லாரையும் மரியாதையுடன் வந்து வரவேற்கிறார். ஓகேவா. ஸோ அவர்களுக்கு விரும்பியதை தானமான பரிசாகவும் கொடுக்குறார். வேற எந்த வருமானமும் ஆதாரமும் இல்லாத கற்றறிந்த பிராமணர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்பி தான் இருக்கிறாங்க. ஓகேவா. வைஷ்ணவர்கள் கொடுக்கக்கூடிய பொருளை நம்பி தான் அவங்க இருக்காங்க. ஓகே. எந்த மாதிரி இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் தான் அவங்களுக்கு வந்து இதெல்லாம் கிடைக்கும். ஒரு பிறந்த நாள் நிகழ்ச்சி, திருமணம், பண்டிகை சந்தர்ப்ப சமயங்கள்ல தான் இவங்களுக்கு இதெல்லாம் கிடைக்கும். ஓகேவா. ஹரே கிருஷ்ணா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமயத்தில் வந்து நந்த மகாராஜா என்ன பண்ணுறாரு, பிறந்தது கிருஷ்ணர்னு தெரியல அவருக்கு. அதனால அவர் வந்து விஷ்ணுவை வழிபடுறார். என் பையனை வந்து நீ வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணுவை வழிபடுறார். ஓகேவா. அது ஓகே. ஸோ அதுக்கு அடுத்தது பலராமரின் தாய் ரோஹிணி இருக்காங்க இல்லையா. யூஸ்வலாக கணவனை பிரிந்த மனைவி வந்து யூஸ்வலாக அவளுக்கு தன்னை வந்து அலங்கரிச்சுக்க மாட்டாங்க. இருந்தாலும் கிருஷ்ணருடைய பிறப்பை கொண்டாடணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு இங்கே அங்கே வந்து உலாவிட்டு இருக்காங்க. ஓகேவா. இதை சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணருடைய பிறப்பு விழாவின் ஆடம்பரத்தில் அந்த காலத்தில் பிருந்தாவன எல்லா வகையிலும் வளமாக இருந்ததுன்றதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கலாம். அங்கே வந்து பஞ்சம் எதுவுமே இல்லை. எல்லா விதமான இயற்கை வளங்கள், செல்வ வளங்கள் எல்லாம் சூழ்ந்து இருக்குதுன்றதை இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே. ஸோ செல்வத்தின் அது தாயார் இல்லையா, அவங்க வந்து தான் அவங்களுடைய மனைவி. அவர் இருக்க இடம் செல்வாக்கோட தானே இருக்கும். அதை வந்து அந்த செல்வாக்கும் இருந்துச்சு. கிருஷ்ணர் வந்து நிறைய லீலைகளை பண்ணார். ஓகேவா. ஸோ அங்கே பிறப்பு விழாவுக்கு வந்து இது நடந்த பிறகு அவர் என்ன பண்ணுறாரு, மதுராக்கு போகிறார். ஏன்னா வரி பணம், வருடாந்திர வரி பணம் செலுத்தணும் இல்லையா. அங்கே இருக்கக்கூடிய மாடு மேய்க்கிறவர்களை கூப்பிட்டு நீங்கள் வந்து நான் இது மாதிரி போகிறேன் மதுராக்கு, நீங்கள் விருந்தாவனத்தை வந்து பத்திரமா பார்த்துக்கோங்க, காவல் பண்ணுங்கன்னு அவருக்கெல்லாம் சொல்லிட்டு அவர் கிளம்பி போகிறார். ஓகேவா. இது வந்து எப்படியோ வசுதேவருக்கு தெரியுது, இது மாதிரி நந்த மகாராஜா வராருன்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு. ஏன்னா தன் பையனை பத்தி நல்லா விசாரிக்கணும் இல்லையா. அதுக்கோசம் ஓகே. ஏன்னா என்னோட பையன் அங்கதானே வளர்றாரு,
அதுக்கோசம் அவர் ரொம்ப உற்சாகமா இருக்கு. அது இல்லாம ரெண்டு பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸ், நந்த மகாராஜா வசுதேவரும் வந்து ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அவர் வந்ததுன்னு தெரிஞ்ச உடனே எங்க நந்த மகாராஜா இருக்கிறோ அங்க போயிட்டு வசுதேவர் போறார். ஓகேவா? போயிட்டு அவர் வந்து ரொம்ப வெல்கம் பண்றார், சந்தோஷமா வெல்கம் பண்றாரு. அவருக்கு வந்து உட்கார்றதுக்கு இடம் கொடுக்குறாரு. ஆம், நந்த மகாராஜாவுடைய பாதுகாப்புல தான் பாத்தீங்கன்னா நமக்கு ஏற்கனவே பார்த்தோம். தேவிக்கு மாதால வயித்துல இருந்து ஏழாவது குழந்தை கூட பாத்தீங்கன்னா ரோஹிணிக்கு போச்சு. ஸோ அது வந்து பலராமர். அது வந்து நந்த மகாராஜாவுக்கு தெரியும் இது நம்மளோட குழந்தை இல்ல, வாசுதேவருடைய குழந்தை தான் பலராமர் சொல்லிட்டு. ஆனா இந்த கண்ணன் பிறந்திருக்கான் இல்லையா, அது வந்து தெரியாது அவருக்கு, இது கூட வந்து அவரோட குழந்தை. பட் நந்த மகா தேவ தே அஹ் வசுதேவருக்கு வந்து தெரியும் நம்மளுடைய இரண்டு குழந்தையும் வந்து நந்த மகாராஜா வீட்டில தான் வளருதுன்றது தெரியும். ஓகேவா? ஓகேவா? ஸோ அப்போ வந்து பேசுகிறாங்க. என்ன சொல்றார் வாசுதேவர், இவ்வளோ அழகு. ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் பறக்கும்போது அவங்க வாலிப வயசுல, இளமையான வயசுல இல்லை, வயசாக இருந்துச்சு யசோதா மாதாக்கெல்லாம். ஓகேவா? ஸோ உங்களுக்கு இவ்வளோ வயசான காலத்தில் வந்து நீங்கள் வந்து ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணவங்க, உங்களுக்கு வந்து ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார் இல்லையா. கடவுளுடைய கருணை உங்களுக்கு வந்து நிறைய இருக்கு, கடவுள் உங்களுக்கு ஒரு அழகான குழந்தைய தந்திருக்காரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து மங்களகரத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஓகேவா? என் நண்பனே, என்னை வந்து பார்த்தீங்கன்னா கம்சன் வந்து சிறை வச்சா, ஆம், சிறை வச்சு இப்போதான் வந்து ரிலீஸ் பண்ணி வெளியே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஓகேவா? ஸோ அப்போ வந்து இது வந்து எனக்கு வந்து ஒரு புதிய பிறப்பு. நான் இவ்வளோ நாள் சிறைச்சாலையில் இருந்தேன், இப்போ வந்து உயிரோட இருக்கிறேன், அது வெளியே விடுதலை ஆயிருக்கேன், இது எனக்கு வந்து ஒரு புதிய பிறப்புன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ நான் வந்து அஹ், உயிரோடு இருப்பேன்னு நினைக்கல. பட் என்னோட பசங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையும் வந்து கம்சன் கொன்னுட்டாரு, கடைசி குழந்தைய மாத்திரம் விட்டு விட்டாருன்னு நினைக்கிறார். ஓகே. ஸோ வசுதேவர் மறுபடியும் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, என் அன்பான நண்பரே, இவர் வந்து இப்போ தத்துவத்தை பேசுறாரு பாருங்க. நாம் எல்லாம் வந்து ஒன்றா இருக்கிறோம், அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த காலம் இருக்கு இல்லையா, ஒரு குடும்பத்தில் வந்து எப்படின்னா பிரித்து வைக்குது, உறவினர்கள், மகன்கள், மகன்கள். இயற்கை வழியில வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்கும் ஒருவருக்கும் ஒரு ஒரு சம்பந்தம் இருக்கு. பட் வந்து பாத்தீங்கன்னா இந்த காலத்தின் சூழ்நிலையால என்ன ஆகுது, எல்லாரையும் வந்து பாத்தீங்கன்னா பிரிச்சிருது. இவர் வந்து இந்த அவருடைய வருத்தத்தை தெரிவிக்கிறார். என்ன, பலராமரும் அங்க போயிட்டாரு, பிறந்த ஃபர்ஸ்ட் 6 குழந்தையும் கொன்னுட்டாங்க, 8வது குழந்தையும் என்ன பண்ணாரு, உயிரோடு இருக்குது, பட் இவங்க கூட இல்ல. எங்க இருக்குது, நந்த மகாராஜா வீட்ல இருக்குது இல்லையா, அங்க இருக்குது இல்லையா. சோ அந்த வருத்தத்தை வந்து சொல்றாரு இவர் இல்லையா. இந்த காலம் வந்து இப்படி எல்லாம் பண்ணுது, காலத்தினால தான் வந்து ஒருத்தரால ஒன்னாவும் இருக்க முடியும், காலத்தினால வந்து எல்லாரும் பிரிக்கப்பட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார் இல்லையா. சோ இதுல இருந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே ஒவ்வொருத்தருடைய கர்மங்கள், செயல்களின் பலன்கள்னால இப்படி நடக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. சோ எப்படி வந்து இந்த நதியில வந்து சில மரம் செடி துண்டுக்கள்லாம் வந்து எல்லாம் ஒண்ணா சேர்ந்து இருக்கும் இல்லையா, தண்ணி அடிச்சிட்டு நிறைய போகும்போது அது என்ன ஆகும், பிரிஞ்சு போயிடும், ஒரு மரம் இன்னொரு மரம் வந்து பிரிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டார். அது மாதிரி தான் குடும்பம் கூட ஒரு டைம் வரையும் தான் எல்லாரும் ஒண்ணா இருப்போம், அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் நாம் பிரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ அந்த பிரிவை வருத்தத்தை வந்து இங்க தெரிவிக்கிறாரு வாசுதேவர். நான் வந்து எல்லாரும் ஒண்ணா இருக்க முடியலன்னு சொல்லிட்டு வருத்தத்தை சொல்றாரு. அப்போ வந்து இவர் வந்து பாத்தீங்கன்னா வசுதேவர் வந்து சத்திரியன் இல்லையா, சத்திரியனுடைய செயல் என்ன, பாதுகாப்பு கொடுக்கணும் இல்லையா. ஸோ அதனால இவர் வந்து அவர் நலம் விசாரிக்கிறார். உங்க ஊர்ல வந்து மிருகங்கள் நல்லா இருக்கா அப்படின்னு. என்னடா மிருகத்தை நல்லா இருக்கான்னு கேட்குறாருன்னு, மிருகம் நல்லா இருந்துச்சுன்னா அந்த ஊர்ல வந்து இயற்கை செல்வ வளங்கள் இருக்கு, நல்லா இருக்கு. அதாவது மழை நல்லா பொழியுது, அதனால விளைச்சல் நல்லா வருது, அது சாப்பிட்டு பசுக்கள் எல்லாம் நல்லா இருக்கு. ஓகே. அது நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக பால் நிறைய கொடுக்கும், செல்வ வளங்கள் நிறைய இருக்கும். அது வந்து இன்டைரக்டாக அது அங்கேருந்து கேட்க ஆரம்பிக்கிறார், அதனுடைய அர்த்தம் இதுதான். அதுக்கடுத்து எல்லாரையும் நல்லா விசாரிக்கிறார், அங்கே இருக்கக்கூடிய ஆம், பிரஜவாசிகள் எல்லாரும். ஏன்னா அவர் சத்திரியன் இல்லையா, சத்திரிய தர்மம் என்ன, எல்லாருக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு
ஸோ இது மாதிரி அவர் எல்லாரையும் கேட்டுட்டு கடைசியா வந்து பலராமர் எப்படி இருக்காங்க, அவங்க அம்மா ரோஹிணி மாதா எப்படி இருக்காங்கன்னு எல்லாத்தையும் கேட்குறார். ஓகேவா? ஆ, எப்படி இருக்காருன்னு கேட்குறாரு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, ஆம், சரி உன்னோட குழந்தை இருக்கு இல்லையா கிருஷ்ணரு, அவங்க எப்படி இருக்காங்கன்னு அதையும் கேட்குறார். ஓகேவா? ஆம், எனக்கு தெரியும் நீங்க ரெண்டு பேரையும் நல்லா பார்த்துப்பீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சொல்றேன். ஓகேவா? ஸோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கியூரியாசிட்டி. ஏன்னா தன்னுடைய ரெண்டு பசங்க தான் அங்கே வளர்ந்துட்டு இருக்காங்க இல்லையா, அதனால ரொம்ப ரொம்ப அக்கறை அவருக்கு. ஓகே. அப்புறம் சொல்வாரு, சரி நீங்க டாக்ஸ் பே பண்ணிட்டீங்களா, வந்தாமா சீக்கிரம் கிளம்பி போங்கன்னு அப்படின்னு சொல்லுவார். ஓகேவா? ஏன்னா என்னாவது ஆபத்து வரும், அதனால வந்து நீங்க சீக்கிரம் கிளம்பி போங்கன்னு சொல்லி சொல்றார். ஓகேவா? ஸோ அவர் வந்து சத்திரிய தர்மத்தை வந்து இங்க பேசுறார். ஓகே. ஸோ ஒருத்தங்களுக்கு ஒரு உலகத்துல வந்து அமைதி சந்தோஷம் வேணும்னா நம்ம அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பசுக்களும் நல்லா இருக்கணும், மனிதர்களும் நல்லா இருக்கணும் இல்லையா, அப்பதான் வந்து உண்மையான அமைதி கிடைக்கும். அதுவும் குறிப்பா வந்து பசுவதம் எங்க செய்தோ அங்க வந்து பாத்தீங்கன்னா இருள் சூழ்ந்து இருக்கும். ஆ ஆ, ஓகேங்களா? அதை வந்து இங்க தெரிஞ்சுக்கணும் நம்ம. ஓகே. ஸோ வசுதேவர் வந்து தன்னுடைய வருத்தத்தையே தெரிவிக்கிறார், என்னோட மகனை வந்து என்னால் வந்து பாதுகாப்பு பண்ண முடியல, அவன் கூட இருக்க முடியலன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் வந்து மன்னன் கம்சனுக்கு வரி கட்டிட்டீங்களா, சீக்கிரம் கிளம்பி போங்க, ஏன்னா அவனால் வந்து பலவிதமான ஆபத்து வரும் அப்படின்றத அவர் சொல்கிறார். அப்புறம் இப்போ நந்த மகாராஜா என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம் உனக்கு பிறந்த எல்லா குழந்தையும் வந்து கொன்னுட்டாருன்னு நான் கேள்விப்பட்டேன், கடைசியாக வந்து உனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சாமே, அதை கூட அந்த கம்சன் விட்டு வைக்கலையாமே. அதை கூட அது வந்து பார்த்தீங்கன்னா நான் கேள்விப்பட்டேன், அது ஆஹ், மேல் லோகத்துக்கு போயிடுச்சு, உயர்ந்த கிரகத்துக்கு போயிடுச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? இது வந்து வருத்தப்படுறார். சரி வருத்தப்படாதீங்க. கடந்த காலம் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாத செயல்களால் கட்டுப்படுத்தப்படுகிறோம். நம்ம எல்லாரும் பார்த்தீங்கன்னா காலத்தால் கட்டுப்படுகிறோம். அதாவது இங்கே என்ன அர்த்தத்தில் சொல்கிறாங்கன்னா, நம் முன்ஜென்ம கர்ம வினையால் நம்ம கட்டுப்படுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். கர்மாவின் தத்துவத்தையும் அதன் எதிர்வினைகளையும் அறிந்தவர் அறிவில் உள்ளவர். ஓகேவா? அத்தகைய நபர் எந்த சம்பவ சம்பவத்திலும் வருத்தப்பட மாட்டார், மகிழ்ச்சியோ அல்லது துன்பமோ அடைய மாட்டார். ஓகேவா? ஸோ இந்த கம்சன் இருக்கா இல்லையா, ஏற்கனவே வந்து எல்லா இடத்துலயும் வந்து அசுரர்களை அமைச்சிருக்கான். அவனால கோகுல தொந்தரவுகள் இருக்கலாம் நான் நினைக்கிறேன், அதனால நீங்க சீக்கிரம் கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லிட்டு வசுதேவர் வந்து என்ன சொல்றாரு, அவரை எவ்வளோ சீக்கிரமா நீ வீட்டுக்கு போக முடியும் அவ்வளோ சீக்கிரமா நீ வீட்டுக்கு போப்பான் அப்படின்னு சொல்லிட்டு கிளப்பி விடுறாரு. ஏன்னா கம்சன் எதனா அவனால பண்ணலாம். ஓகேவா? அந்த எச்சரிப்பை அவர் வந்து கொடுக்குறார். ஓகேவா? ஸோ இங்க வந்து 5வது அத்தியாயம் பிரபுபாதா முடிக்கிறார், நந்தரும் வாசுதேவரும் சந்தித்தல். ஓகே. ஹரே கிருஷ்ணா. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यो च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जगद्गुरु श्रील प्रभुपाद की जय। हरे कृष्णा।